Korean surface. 4 on 10 பார்க்க நல்ல ப்ரீமியம் லுக் இருக்கும், பட் எக்ஸசிவ் ஹீட் இருந்துச்சுன்னா it tends to melt or bend. Full body vitrified tiles. இதுக்கு 7 on 10 கொடுக்கலாம். டியூரபிள் அண்ட் காஸ்ட் எஃபெக்டிவ். நீங்கள் சீம்லெஸ் கிச்சன் பிளான் பண்ணுறீங்கன்னா யூ கேன் கோ ஃபார் த சேம் மெட்டீரியல் ஃபார் கவுண்டர் டாப் அண்ட் டேடோ டைல்ஸ். இதில் நெகட்டிவ்ஸ்ன்னு பார்த்தா கிரவுண்ட் லைன்ஸில் கொஞ்சம் டஸ்ட் செட்டில் ஆகும். Quartz. 7 on 10 லைட்டர் ஷேட்ஸில் கவுண்டர் டாப் பார்க்குறீங்கன்னா this is the best material for you. It is highly resistant to stains. Only drawback is that it is pretty expensive. Granite. 8 on 10 most tried and tested material, highly durable and easy maintenance. இதில் நெகட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டர் கலர் ஆப்ஷன் போட்டு you cannot go for kitchen countertop. அப்போ 10 on 10 எதுக்கு தான் கொடுப்பீங்க? 10 on 10 எந்த மெட்டீரியலும் ஜென்ரலைஸ் பண்ணி ரேட்டிங் கொடுக்க முடியாது. உங்கள் பட்ஜெட், மெயின்டெனன்ஸ், டியூரபிலிட்டி அண்ட் ஏஸ்தெட்டிக் ப்ரிஃபரன்ஸ் இது பேஸ் பண்ணி you can opt for either of these countertops. For more such interior tips, don't forget to follow Bizzoppo Interiors.